காய்ச்சல் சளியை குணப்படுத்துறதுக்கு சூப்பரான ஒரு கஷாயத்தை வீட்டிலையே ரெடி பண்ணிடுவோமா. நாட்டு மருந்து கடையில் சுக்கு பொடி 100 கிராம், அதிமதுர பொடி 100 கிராம், சித்தரத்த பொடி 30 கிராம், கடுக்காய் தோல் பொடி 30 கிராம், மஞ்சள் பொடி 10 கிராம், திப்பிலி பொடி 5 கிராம், ஓமம் பொடி 5 கிராம், கிராம்பு பொடி 5 கிராம், மிளகு பொடி 5 கிராம். இது எல்லாத்தையுமே அகலமான ஒரு பவுலில் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கு பிறகு மிக்சியில் போட்டு ஒரு சுத்த விட்டிங்கன்னா ஒன்று போல் நல்லா கலந்துரும். மூலிகை தேநீர் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. லேசாக சூடு வந்ததும் அதில் 2 ஸ்பூன் மூலிகை பொடியை போட்டுருங்க. நல்லா கொதித்ததும் 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு வடிகட்டியால் வடிகட்டிடுங்க. இதை காலையில் வெறும் வயிற்றில் தொடர்ந்து 3 நாளைக்கு குடிச்சிங்கன்னா உங்கள் சளி, இருமல், காய்ச்சல் எல்லாமே குணமாகும். நன்றி, வணக்கம்.